இன்று அன்னாபிஷேகம் நிகழ்வுகளை நான் போட்டுக்கொண்டு வருகிறேன். ஸ்ரீ தேவி எல்லையம்மன் ஆலயத்தில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பதிவுகளை தான் நான் போட்டுக்கொண்டு வருகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் அண்ட் ஷேர். இன்றைய பதிவு எல்லையம்மன் ஆலயம், ஸ்ரீ தேவி எல்லையம்மன் ஆலயம், கொரட்டூர், சென்னை பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பதிவுகளை தான் நான் போட்டு கொண்டு வருகிறேன். இந்த பதிவு சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடக்கும் பதிவு. இது கொரட்டூர், சென்னை ஸ்ரீ தேவி எல்லையம்மன் ஆலயம் என்ற திருக்கோவில் நாமம்.